ஹாய் மக்களே, பழமையும் நன்மைன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் ilife அன்பாக்சிங் வீடியோ ஒன்று பார்க்கலாம். இது வாங்கி நான் 1 month ஆகுது. 17,900 இதனுடைய ஆஃபர் ப்ரைஸு. இது 23,000 வரைக்கும் போகுது. நான் ஆஃபர் அப்போ தான் அது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். என்னோட கேரண்டி கார்டு இது. இது மாப்பிங்க. அது 2 கிளாத் கொடுத்துருப்பாங்க மாப்பிங் பண்ணுறதுக்கு. 100 ml 200 ml 300 ml தண்ணி அதை நம்ம ஃபில் பண்ணி ஹேண்ட் வாஷ் ஆகுது, இல்லை டெட்டாயில் ஒரு 2-3 ட்ராப் போட்டிங்கன்னா போதும். இது பியூர் வாட்டர் ஒண்டி ஊற்றுனீங்கன்னா போதும். ட்ரிங்கிங் வாட்டர் 300 ml வரைக்கும் நீங்கள் ஃபில் பண்ணலாம். இதில் இதுதான் சார்ஜர். அடாப்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த அடாப்டர் மூலிமா நம்ம சார்ஜ் பண்ணணும். அடாப்டர் ஒயர் பேக் சைடு இன்சர்ட் பண்ணணும். இது 4 ஃபேன் கொடுத்துருப்பாங்க. 2 ஃபேன் யூஸ் பண்ணுறதுக்கு. 2 ஃபேன் நீங்கள் அப்புறம் இது ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா, ஸ்பாயில்ட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட்டு 2 யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதில் கலர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எல்லோ அண்ட் ப்ளூ. அங்கே அந்த மார்க் பார்த்து செட் பண்ணணும் நம்ம. இந்த ஃபேன் நம்ம இது ஆன் பண்ணும்போது சுற்றிக்கிட்டே இருக்கும். கீழே இருக்க டஸ்ட்டெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்காக இது ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது முடி இடி சிக்கி இருந்ததுன்னா அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக. இது ரிமோட்டு. நம்ம எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை ரிமோட் மூலிமா நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். 2 பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. இதுதான் மாப்பிங் பண்ணுறது. 2 கிளாத் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா க்ளீனாக இது மாப்பிங் பண்ணுது. இது இப்படி தான் இப்படி செட் பண்ணணும். சார்ஜர் போடும்போது நம்ம மாப்பிங்குடைய பாக்ஸ் செட் பண்ணக்கூடாது. டஸ்ட் கிளீனர் பாக்ஸ் ஒண்டி தான் வைக்கணும். சார்ஜர் நம்ம மாப்பிங் பண்ண உடனே அதை நம்ம தனியாக செப்பரேட்டாக நம்ம எடுத்து வச்சிடணும். சைடில் ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம சார்ஜ் போடும்போது ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப க்ளீனாக இது க்ளீன் பண்ணுது. நம்ம ஆப்ஷன்ஸ் வச்சுக்கலாம் என்ன வேணுன்றது. நம்ம சைட்லலாம் போகும்போது அதுவே அந்த டேர்னிங்லலாம் அந்த எட்ஜு டேர்னிங்லலாம் அழகாக அதுவே டேர்ன் பண்ணிக்கும். கார்னர்லாம் ரொம்ப நல்லா க்ளீனாக நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். மாப்பிங்கும் ரொம்ப நல்லா க்ளீனாக பண்ணும். என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா, கீழே எந்த திங்ஸும் இருக்கக்கூடாது. வீடு ரொம்ப க்ளீனாக இருக்கணும். ஏதாவது ஒன்று திங்ஸ் இருந்ததுன்னா அங்கே போய் ஸ்ட்ரக் ஆகி நின்றுடும். அதே மாதிரி முடி, பேப்பர், ஒயரு அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அது போய் சுற்றிக்கிறது. அந்த ரோலிங்கில் போய் சுற்றிக்கிறது. நம்ம எடுத்து விட்ட உடனே தான் அது ஒர்க் ஆகும். ரைட்டு, லெஃப்ட்டு, அப் அண்ட் டவுனு அந்த மாதிரி இருக்குது. நம்ம எந்த இடத்துல மாப்பிங் பண்ணணும் இல்லை க்ளீன் பண்ணணுன்றது வச்சுட்டோன்னா அது அழகாக க்ளீன் பண்ணும். சர்க்கிள் மாதிரி பண்ணும், ஜிக்ஸாக் மாதிரி அழகாக க்ளீன் பண்ணும். நம்ம எந்த ஆப்ஷன் வேணுமோ நம்ம அந்த மாதிரி வச்சுட்டோன்னா அழகாக க்ளீன் பண்ணும். இல்லை ஆட்டோவில் வச்சாலும் அது அழகாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். எதுலேயும் போய் இடிச்சுக்காது. ஏதாவது அது சென்சார் இருக்குது. ஏதாவது ஒன்று அந்த எட்ஜிலேயோ இதுலேயோ இருக்கும்போது அது அழகாக அது திரும்பிடுது. அந்த டேர்னிங்லலாம் அழகாக திரும்பிடுது. என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா, ஏதாவது ஒரு திங்ஸு, ஒயரு, அடாப்டர் ஏதாவது இருந்ததுன்னா அது கண்டிப்பாக ஸ்ட்ரக் ஆகிடும். அதே மாதிரி முடிகிடி ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் போய் சுற்றிக்கும். நம்ம எடுத்து விடுற வரைக்கும் அது அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுடும் அந்த இடத்துல. அதுதான் ஒன்று. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இடம் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இடம் இருந்ததுனாக்கா அதை பற்றி ப்ராப்ளமே இல்லை. அது பாட்டுன்னு அது வேலையை அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். டஸ்ட்டெல்லாம் ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணிவிடும். நம்ம நடக்கும்போதே நம்ம நல்லா அழகாக நம்ம பார்க்கலாம். நம்ம நடக்கும்போதே அதை நம்ம ஃபீல் பண்ணலாம். ஆக்சுவலாக எந்த அளவுக்கு அது க்ளீன் பண்ணியிருக்கு, மாப்பிங் எந்த அளவுக்கு பண்ணியிருக்குன்றதை நம்மளால் கண்டிப்பாக நம்ம பெருக்கும்போது கூட அந்த அளவுக்கு நம்மளால் க்ளீனாக பெருக்க முடியாது. இது டஸ்ட் கிளீனர் ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணி கொடுக்குது.
கீழே எந்த திங்ஸும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கட்டில் அடியில், சோஃபா அடியில், பீரோ அடியிலலாம் ரொம்ப அழகாக நீட்டாக போய் க்ளீன் பண்ணி கொடுக்குது. இப்போ சார்ஜர் அது கம்மியாகிடுச்சுனாக்கா அது ஹோமுன்னு நம்ம அந்த ரிமோட்டில் ப்ரெஸ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே சார்ஜரில் போய் ஏறி சார்ஜர் ஆகிடும். நம்ம வந்து அலாரம் வந்து வச்சுட்டோன்னா எங்கே வெளியில் போகணுன்னாக்கா நம்ம வந்து டைமர் செட் பண்ணிட்டோன்னா அதுவே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடும். கொஞ்சம் ஸ்பேஷியஸான இருக்கிற வீட்டுக்கு ரொம்ப இது தேவையானதானது ஒன்றா இருக்குது. இது மாப்பிங்க்கு இந்த இப்படி தான் நம்ம தண்ணி வந்து ஃபில் பண்ணணும். நம்ம இடம் ரொம்ப சின்னதாக இருக்குன்னா ஒரு 100 ml நம்ம தண்ணி ஃபில் பண்ணாலே போதும். கொஞ்சம் பெரிய இடமா இருக்குன்னா ஒரு 300 ml தண்ணி ஊற்றலாம். ஹேண்ட் வாஷர் இல்லை வந்து டேட்டாயில் ஒரு 2-3 ட்ராப் போட்டால் போதும். மற்றபடி டிட்டர்ஜென்ட் வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. டேட்டாயில் ஒரு 2-3 ட்ராப் போட்டாலே போதும். இல்லை வெறும் தண்ணி ஒண்டி நீங்கள் ஊற்றி நீங்கள் மாப்பிங் போட்டாலே போதும். மாப்பிங் போடும்போது இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம சார்ஜர் போடவே கூடாது எப்பவுமே. அது மட்டும் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக வீடு அந்த கார்னர் எட்ஜெல்லாம் அழகாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஏதாவது சேரு கீரை இருந்ததுன்னா அங்கே போய் கொஞ்சம் வந்து அங்கே ஷேக் ஆகும், முட்டிட்டு அங்கே வர முடியல, அதனால் திரும்ப முடியலன்னா அங்கே ஸ்டாப் ஆகி நின்றுடும். கொஞ்சம் இடம் ஸ்பேஷியஸாக இருந்ததுன்னா அது பாட்டில் அழகாக க்ளீனிங் ஒர்க் அது பாட்டில் அதனுடைய ஒர்க்கை வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக பண்ணிவிடும். ஜிக்ஸாக் மாதிரி வேணும்னாலும் வைக்கலாம். நம்ம வந்து அந்த கார்னர் மாதிரி வைக்கிறதுனால வைக்கலாம். ரவுண்டிங்கில் மட்டும் ஒரு இடத்துல டஸ்ட் இருந்ததுன்னா நம்ம அந்த இது நம்ம ப்ரெஸ் பண்ணணும், அந்த இடத்துல மட்டும் அழகாக க்ளீன் பண்ணுது. ஜிக்ஸாக் வச்சுருந்தேன். ஜிக்ஸாக் இந்த மாதிரி தான் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும். டஸ்ட்டெல்லாம் எடுக்கும். இதுதான் வந்து ரொட்டேட் பண்ணி இருக்கிற மண் டஸ்ட்டெல்லாம் எடுக்கும். ரொம்ப க்ளீனாக எந்த அளவுக்கு டஸ்ட் வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப எனக்கு பிடிச்சமானது ஒன்று. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஷேர் அண்ட் லைக், சப்ஸ்கிரைப். தேங்க்யூ. வாழ்க வளமுடன்.